Hello friends, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா OnePlus Nord unboxing பார்க்க போறோம். ரெண்டு கலர் வேரியன்ட் இருக்கு. ஒன்னு வந்து மார்பிள் ப்ளூ, இன்னொன்னு வந்து கிரே கலர் பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து எது பார்க்க போறோம்னா கிரே கலரை பார்க்க போறோம். இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பாத்தீங்கன்னா நமக்கு 12GB RAM, 256GB inbuilt storage. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃபர்ஸ்ட் கலர் வந்து கிரே ஆனிக்ஸ் பார்க்க போறோம். இருங்க, இப்போ நான் இந்த சீலை வந்து பிரிக்கிறேன். இது பார்க்கும்போது பாருங்க, இந்த கிரே கலர்ன்றது கிளியரா தெரியுது பாருங்க. இதோட டிசைன், இதோட பேக்கிங்கு, ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா மிரர் கிரேன்னு சொல்லுவாங்க. இதோட ஃபினிஷிங் பாருங்க எப்படி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு மொபைல் நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் டிரான்ஸ்பரண்ட் ஃபேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த பேக் பவுச்சில் பார்த்தீங்கன்னா இந்த கேமரா டிசைன் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. இந்த பவுச்சும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குது, அப்பா ஒரு பெரிய புக்லெட் ஒன்று வச்சுருக்கானுங்க. இதை படிக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகிடும். இதை விட்டா OnePlus ஸ்டிக்கர் வச்சுருக்காங்க. இதோட அட்டாச்சு என்ன வச்சுருக்காங்கன்னா சிம் எஜெக்ட் டூல் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லா டிவைஸுக்குமே வர ஆரம்பிச்சிடுச்சு இப்போ. ஏன்னா சிம் எஜெக்ட் டூல், வெல்கம் லெட்டரு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சார்ஜரை பார்க்க போகிறோம். அப்புறம் ரெட் கேபிள். இது பார்த்தீங்கன்னா 30 வாட்ஸுங்க ரேப் சார்ஜிங்கு. ரொம்ப ஸ்பீடாகவும் மேக்ஸிமம் 45 to 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா ஃபில் ஆகிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் கேபிள், எனக்கு பிடிச்ச ரொம்ப ரெட் கேபிள் இது. ஓகே, அடுத்ததாக என்ன இருக்குது, மேக்ஸிமம் அவ்வளோதான் நினைக்கிறேன். இப்போ நம்ம மொபைலை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு மொபைலு. ஆக்சுவலாக நான் வந்து OnePlus 7 Pro வச்சுருக்கேன். ஆனால் அதை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதோட வெயிட் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த பாடி பாருங்கள் ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது. ஆக்சுவலாக கையில் இருக்கிறது தெரிலங்க உங்களுக்கு. ஸோ இப்போ ஸ்டார்ட் கொடுக்க போகிறேன். பாருங்கள், இதோட ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ பாருங்கள், அடுத்தது நெக்ஸ்ட் கலர் மார்பிள் ப்ளூ. இந்த வேரியண்ட்டை வந்து இப்போ இந்த கலர் மொபைலை பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் அதே ஸ்பெசிஃபிகேஷன் தான், என்னென்னா கலர் மட்டும்தாங்க வேரியண்ட்டு.